Hello friends, welcome to everything here. $1 million எப்படி earn பண்றது? நான் உங்ககிட்ட இந்த கேள்வியை கேட்டேன்னா உங்க பதில் என்னவா இருக்கும்? உங்கள சில பேர் ஒரு புது பிஸ்னஸ் ஆரம்பிக்கலாம் அப்படின்னு சொல்வீங்க. அண்ட் வேற சில பேர் தேவையில்லாம காஸ்ட்லியா எதுவும் ஸ்பெண்ட் பண்ணாம இருந்தாலே நம்மளால அந்த மணியை earn பண்ண முடியும் அப்படின்னு சொல்வீங்க. அண்ட் வேற சில பேர் வேறு சில மெத்தட்ஸு சொல்வீங்க இல்லையா? ஆனால் நான் உங்ககிட்ட ஒரு மேக்ஸ் ப்ராப்ளம் சால்வ் பண்ணுறது மூலிமா $1 million earn பண்ணலாம் அப்படின்னு சொன்னால் உங்களால் நம்ப முடியுதா? இன்றைக்கி வீடியோவில் நம்ம அந்த மாதிரி ஒரு ப்ராப்ளம் பற்றி தான் பார்க்க போகிறோம். சரி வாங்க வீடியோவுக்கு போகலாம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற டாபிக் ரைமன் ஹைபோதசிஸ். இந்த ரைமன் ஹைபோதசிஸ்னால் என்னது? ஏன் இவ்வளோ காம்ப்ளெக்ஸாக இருக்குது? ஏன் இதுக்கு இவ்வளோ மணி அப்படின்னு பார்க்குறதுக்கு முன்னாடி இதை பற்றின ஒரு சின்ன இன்ட்ரடக்ஷன் பார்த்துடலாம். இந்த ரைமன் ஹைபோதசிஸை ரைமன் அப்படிங்கிற ஒரு ஜெர்மன் மேத்தமெட்டிஷியன் ஆன் த நம்பர் ஆஃப் ப்ரைம் நம்பர்ஸ் லெஸ் தென் எ கிவன் குவான்டிட்டி அப்படிங்கிற ஒரு பேப்பரில் ஃபஸ்ட்டு 1859 மென்ஷன் பண்ணுறாரு. இந்த ரைமன் ஹைபோதசிஸ் கம்ப்ளீட்டாக புரியணுன்னா நமக்கு ஃபஸ்ட்டு இந்த ப்ரைம் நம்பர்ஸ்னால் என்னன்னு புரியணும். இந்த ப்ரைம் நம்பர்ஸ் அப்படிங்கிறது மேத்தமெட்டிக்ஸ்க்கு ஒரு இம்பார்ட்டண்ட் பேஸ் அப்படின்னே சொல்லலாம். எப்படி ஒரு கெமிஸ்ட்ரிக்கு கெமிக்கல்ஸ் அப்படிங்கிறது முக்கியமோ, ஒரு பயாலஜிக்கு செல்ஸ் அப்படிங்கிறது முக்கியமோ, மேத்தமெட்டிக்ஸ்க்கு இந்த ப்ரைம் நம்பர்ஸ் ரொம்பவே முக்கியம் அப்படின்னு சொல்லலாம். இந்த ப்ரைம் நம்பர்ஸ் தான் ஒரு நம்பரோட அச்சாணி அப்படின்னு சொல்லலாம். தட் இஸ் ஒரு ப்ரைம் ஃபேக்டர் தான் ஒரு நம்பரோட அச்சாணி அப்படின்னு சொல்லலாம். ஆனால் இந்த ப்ரைம் நம்பர் சீரீஸில் இருக்கிற ஒரு மிகப்பெரிய ப்ராப்ளம் என்னென்னா, இது எப்படி டிஸ்ட்ரிபியூட் ஆகிருக்கு அப்படின்னு இது வரைக்கும் யாருக்கும் தெரியல அப்படிங்கிறது தான் உண்மை. இப்போது ஃபார் எக்ஸாம்பிள், நான் உங்ககிட்ட 41st ஆட் நம்பர் என்னது, ஆர் 100th ஈவன் நம்பர் என்னது, ஆர் 150th காம்போசிட் நம்பர் என்னன்னு கேட்டால் உங்களால் ரொம்ப சுலபமாக சொல்ல முடியும். ஏன்னா ஆட் நம்பர் சீரீஸ், ஈவன் நம்பர் சீரீஸ் அண்ட் காம்போசிட் நம்பர் சீரீஸ் பார்த்திங்கன்னா ஒரு பர்டிகுலர் ஆர்டரை ஃபாலோ பண்ணுது. ஃபார் எக்ஸாம்பிள், நீங்கள் ஆட் நம்பர் பார்த்தீங்கன்னா 1, 3, 5 அப்படின்னு இருக்கும். ஸோ 1 விட்டு 1 வந்தால் ஆட் நம்பர்னு நம்ம சொல்லிடலாம். அதே ஈவன் நம்பர்னு பார்த்தீங்கன்னா 2, 4, 6 அப்படின்னு இருக்கும். அண்ட் ஈவனும் பார்த்தீங்கன்னா 1 விட்டு 1 வருது. அண்டு காம்போசிட் நம்பருக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு பர்டிகுலர் டிஸ்ட்ரிபியூஷன் இருக்குது. அதுக்கு பேர் காம்போசிட் சேவ் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் இந்த ப்ரைம் நம்பர்ஸ்க்கு எந்த ஒரு பர்டிகுலர் டிஸ்ட்ரிபியூஷனையும் இது வரைக்கும் எந்த ஒரு மேத்தமெட்டிஷியன்ஸும் கண்டுபிடிக்கல அப்படிங்கிறது தான் உண்மை. ஃபார் எக்ஸாம்பிள், நீங்கள் பார்த்தீங்கன்னா இங்கே சில ப்ரைம் நம்பர்ஸ் இருக்குது. இங்கே 2க்கும் 3க்கும் பார்த்தீங்கன்னா கேப் இல்லை. ஆனால் 3க்கும் 5க்கும் பார்த்தீங்கன்னா ஒரு நம்பர். அகைன் 5, 7 பார்த்தீங்கன்னா ஒரு நம்பர். பட் 7க்கும் 10க்கும் பார்த்தீங்கன்னா 2 நம்பர் ஆகுது. அண்ட் 10க்கும் 30க்கும் பார்த்தீங்கன்னா 2 நம்பர். இங்கே பார்த்தீங்கன்னா டக்குன்னு 4 ஆகுது. இங்கே பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு நம்பர் வித்தியாசம். அண்ட் இங்கே பார்த்தீங்கன்னா 4 நம்பர், இங்கே பார்த்தீங்கன்னா 5 நம்பர். ஸோ ஒரு ப்ரைம் நம்பர் சீரீஸ்க்கு எந்த ஒரு டிஸ்ட்ரிபியூஷனும் இன்னும் கண்டுபிடிக்கல அப்படிங்கிறது தான் உண்மை. ஆனால் இந்த ரைமன் அப்படிங்கிற ஒரு மேத்தமெட்டிஷியன் ஒரு பர்டிகுலர் ஃபங்க்ஷனோட சீரீஸ் இந்த ப்ரைம் நம்பர் சீரீஸ்க்கு ஓரளவுக்கு ஒத்து போகுது அப்படின்னு சொல்கிறாரு. அண்ட் இதுதான் அந்த ஃபங்க்ஷன் 1 + 1/2 + 1/3 + 1/4 போயிட்டே இருக்கும். அண்ட் இந்த ஃபங்க்ஷன் பேர் தான் ஜெட்டா ஃபங்க்ஷன் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் இந்த ஜெட்டா ஃபங்க்ஷன் இந்த ப்ரைம் நம்பர் சீரீஸோட ஓரளவுக்கு ஒத்து போதே தவிர இந்த ப்ரைம் நம்பரோட டிஸ்ட்ரிபியூஷனை இன்னும் கம்ப்ளீட்டாக யாரும் கண்டுபிடிக்கல அப்படிங்கிறது தான் உண்மை.
இப்போ நான் சொன்னது பார்த்தீங்கன்னா ரைமன் ஹைப்போதீசிஸோட ரொம்ப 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 ஒரு பேசிக்கான லெவல். இதை பற்றி இன்னும் எலாபரேட்டாக எக்ஸ்பிளைன் பண்ணோம் அப்படின்னா நமக்கு பல ஃபங்க்ஷன்ஸ், பல தியரிஸ், பல அசம்ஷன்ஸ் நமக்கு தேவைப்படும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இது யாருக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குமோ அவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். இந்த மாதிரி வீடியோஸ் பார்க்கணும்னா எங்கள் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்யூ ஃபார் வாட்சிங்.